Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. God's Lockdown on the Earth Day 3 நிகழ்ச்சிக்கு நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். கடந்த 2 நாட்களாக 2 நீதிமான்களை குறித்து நாம் கேட்டோம். அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அனுமதித்தான லாக்டவுனை குறித்து நாம் கேட்டு கர்த்தருக்கு நன்றி செலுத்தினோம். இந்த நாளிலே கூட Day 3 நம்மோடு கூட பெரக்கா சர்வதேச ஊழியத்தின் ஸ்தாபகராக இருக்கிறதான தீர்க்கதரிசி வசந்தா மோகன் அம்மா அவர்கள் நம்மோடு கடந்து வந்திருக்கிறார்கள். இந்த 3வது நாளிலே அவர்கள் ஒரு தெய்வ மனிதரை நம்மோடு கூட காண்பித்து கொடுத்து லாக்டவுனை கர்த்தர் எவ்வளவு ஆசீர்வாதமாய் மாற்றினார் என்பதை நம்மோடு கூட பேசுவதற்காக ஆயத்தமாக இருக்கிறார்கள். தொடர்ந்து ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு நாமத்தினாலே அவர்களை நான் வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை நம்மோடு பகிர்ந்து கொண்டு தேவநாமத்தை மையப்படுத்தும்படி கர்த்தர் உதவி செய்வாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை அன்போடு இந்த நாளிலே கூட ஆண்டவர் இந்த லாக்டவுன்ல கடந்த 2 நாட்களாக பரிசுத்தவான் அருமையான ஊழியக்காரர் ஐயா முதல் 2வது நாளும் இன்னைக்கு 3வது நாட்களாக ஆண்டவர் சில ஊழியக்காரர்களையும் சில பரிசுத்தவான்களையும் உங்கள் மத்தியில் அவர் நிலைநிறுத்தி இருக்கிறார். இந்த நாளிலேயும் கூட ஆண்டவர் இந்த அருமையான நேரத்தை எனக்கு கொடுத்த தேவனுக்கு முதலாவது நான் நன்றியும் கனத்தையும் மகிமையும் நான் செலுத்துகிறேன். அநேகர் இந்த லாக்டவுன்ல நம்ம அநேகர் வீடுகளில நாம் அமர்ந்திருக்கிறோம். ஏன்னு எனக்கு இந்த வீட்டுக்குள்ளே அமர்வது கடினமா இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கலாம். சில நேரங்களில் இந்த லாக்டவுன் இந்த நம்ம வீட்டுக்குள்ள இருப்பது ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக தான் நமக்கு மாறும் என்பதை நீங்க ஒரு நாளும் நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். ஒருவேளை பலவிதமான சூழ்நிலையில நீங்கள் கணக்கிட வேண்டாம். இந்த லாக்டவுன்ல நீங்கள் அமர்ந்து இருக்கிற நாட்களில கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற அநேக ஆசீர்வாதங்களை நீங்கள் பின்வரும் நாட்களில நீங்கள் அதை காண்பீர்கள் என்று அழகா அந்த நிச்சயத்தை நான் அறிந்திருக்கிறேன். கடந்த நாட்களில கர்த்தர் கடந்த நாட்கள் ஒருவேளை எல்லாருக்கும் ஒருவேளை லாக்டவுன் காணப்பட்டு இருந்தாலும் கூட நாங்களும் என்னுடைய வீடுகளில நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் கூட நான் பழைய ஒரு நாட்களில என்னை நடத்தின அந்த லாக்டவுனை குறித்து நான் உங்கள் மத்தியில நான் பேசும்படி நான் உங்களுக்கு வாஞ்சிக்கிறேன். கர்த்தருடைய நாம மகிமைக்காக ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல அருமையான ஒரு பரிசுத்தவான் உண்டு. ஆபிரகாம் காலங்களிலே கூட ஒரு பஞ்சமும் ஒரு லாக்டவுன் வந்தது. ஆனால் அதே லாக்டவுன் ஈசாக்கின் காலங்களில ஒரு லாக்டவுன் வந்தது. அந்த லாக்டவுன் ஈசாக்கின் காலத்திலே கூட வெளியே செல்லக்கூடாதபடிக்கு அவர் ஆண்டவர் அழகாய் அந்த வார்த்தையின் மூலியமாய் கர்த்தர் பேசியிருக்கிறார். அதுல பார்க்கும்போது அவர் சொன்னார், இந்த தேசத்துல நீ வாசம் பண்ணு, நான் உன் கூட இருப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஒரு வார்த்தையை ஆண்டவர் கொடுத்தார். அந்த வார்த்தையின்படியே ஒருவேளை சூழ்நிலையாகிய லாக்டவுன் ஒருவேளை அவருக்கு காணப்பட்டிருந்தாலும் கூட அதை குறித்து அவர் எல்லாரும் கொஞ்சமும் அவர் கலங்கவே இல்லை. கலங்காதபடிக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தை என்ன, அது மிகுந்த ஒரு பஞ்சமாய் காணப்பட்டது. அந்த பஞ்சமான காலத்துல அந்த லாக்டவுன் அவருக்கு ஒரு பெரிய ஒரு கடினத்தை தான் கொடுத்தது. ஏன்னா பஞ்சம் ஒரு பக்கம் மனிதர்கள் யாரும் ஆறுதலற்ற ஒரு சூழ்நிலை, உதவி செய்ய இயலாத ஒரு நாட்களாய் காணப்பட்டிருந்தது. ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி ஆண்டவர் அந்த பரிசுத்தவானாகிய ஈசாக் ஐயா தேவ சமூகத்துல அவர் காத்திருந்தார் என்று அதில் பார்க்கக்கூடும். காத்திருக்கும் போது அநேக ஒரு ஆசீர்வாதம் என்னுடைய வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கடந்து வந்தது. கர்த்தருடைய நாம மகிமைக்காக நாங்கள் இருந்த அந்த வீடு, என்னுடைய அந்த வீடு தீப்பிடித்து எரிந்து போனது. எரிந்து போன போது நான் நினைச்சேன், எங்கேயாவது நான் போயிட வேண்டும், எங்கேயாவது நான் போனாதான் நலமா இருக்கும்னு சொல்லி பல சூழ்நிலையில நான் கலங்கி தவித்து பாரப்பட்டு கண்ணீர் வடித்து என் பிள்ளைகளோடு கூட நாங்க அப்படிப்பட்ட ஒரு வேதனையோடு கூட நான் காணப்பட்ட போது ஆண்டவர் சொன்னார், நீ எங்கேயும் போக வேண்டாம், நீ இந்த தேசத்திலே நீ இரு. இந்த லாக்டவுன் ஒருவேளை அந்த சூழ்நிலையில எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலைக்குள்ள நான் கண்ணீரின் பாதையில தான் நான் காணப்பட்டேன். அந்த பாதையில நான் காணப்படும் போது ஆண்டவர் சொன்னார், இந்த தேசத்துல நீ இரு, நீ தேசத்துல நான் இரு என்று சொல்லும் போது என்னுடைய சூழ்நிலையில பார்க்கும்போது இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. எனக்கு தாய் இருந்தார்கள், தகப்பனார் இருந்தார்கள், உடன்பிறப்புகள் இருந்தார்கள், உறவுகள் இருந்தது, ஆனால் திருச்சபையின் மக்கள் இருந்தார்கள். ஆனாலும் கூட ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையின்படியே அந்த நாட்களில நான் காத்திருக்க ஆரம்பித்தேன். அந்த சூழ்நிலையில அப்படியே நான் வீடு தங்கி அதிகமாக எனக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? முதலாவது ஆண்டவர் எனக்கு ஜப ஆவியை எனக்கு அதிகமாய் கற்றுக் கொடுத்தார். 2வது அந்த ஜபத்தோடு கூட அதிகமாய் உபவாச நாளாக எனக்கு கற்றுக் கொடுத்தார். 3வது அதிகமாய் வேதத்தை தியானிக்க கற்றுக் கொடுத்தார்.
அவரோடு கூட அதிகமாக நானும் அவருமாக அதிகமாய் பேசும்படி கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். இப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யும் போது என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எனக்கு தெளிவான, எனக்கு திட்டமான சில வாக்கு தத்தங்களை கர்த்தர் கொடுத்தார். இந்த ஒருவேளை இந்த சூழ்நிலை உனக்கு அதிக பாதிப்பை போல காணப்படலாம், ஆனா பின்வரும் நாட்களில உனக்கு ஒரு பெரிய நிறைவை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். உண்மையாகவே அந்த நாள் ஒருவேளை அந்த லாக் தான் அதை சொல்லக்கூடும். கர்த்தருடைய அந்த லாக்ல நான் பொறுமையோடு கூட நான் காத்திருந்தேன். ஒரு நாள் அல்ல, சில நாட்கள், சில மாதங்கள் கூட அந்த லாக் எனக்கு காணப்பட்டிருந்தது. இன்றைக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைல உங்களுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட இந்த லாக்டவுன் நம்முடைய இருதயத்தை அதிகமாய் ஒருவேளை சோர பண்ணோம். ஆண்டவரே, எனக்கு பொருளாதார காரியம் இல்லையே, என்னுடைய பிள்ளைகளுடைய காரியங்களை ஆண்டவரே மாற்றி அமைப்பதற்கு எனக்கு இல்லையே, நான் இந்தந்த சூழ்நிலையில நான் கஷ்டப்படுகிறேனே, நான் வெளியே மற்றொரு சொல்ல முடியல, எனக்கு தாய் இருக்கிறார்கள், தகப்பன் இருக்கிறார்கள், உறவுகள் இருக்கிறது, சபைகள் இருக்கிறது, ஆனால் இந்த லாக்டவுன் எனக்கு ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்கிறது என்று சொல்லி கலங்குவீர்களானால் கர்த்தர் உங்களோடு கூட வாக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? தேவ சமூகத்துல இன்னும் நீங்கள் காத்திருந்து நீங்கள் ஜெபிக்கும் போது ஈசாக்கு அந்த தேசத்துல அவன் காத்திருந்தது மாத்திரமல்ல, கொடுத்த வாக்கு தத்தத்தின்படியே அவன் ஜெபிக்க ஆரம்பித்தார். ஜெபித்த அந்த ஜபம் ஒரு நாள் அவருடைய வாழ்க்கையில அந்த லாக்டவுன் திறக்கப்பட்டது. அந்த தேசத்துல அவன் விதைக்க ஆரம்பித்தான். அந்த தேசத்துல அந்த விதையாகப்பட்டது ஒருவேளை அந்த விதை விதைக்கும் போது கடினமாய் காணப்பட்டிருக்க கூடும். அந்த கடினமான நிலைகள் மாற்றப்பட்டு அந்த விதையாகப்பட்டது. கண்ணீரோடு அவன் விதைத்த அந்த விதைகளுக்கு கெம்பீரத்தோடு ஒரு அறுவடை கர்த்தர் கொடுத்தார். அவன் 30, 60, 100, 1000 பலனை கட்டினான். அந்த தேசத்துல நாள்பட அந்த லாக் அவனுக்கு திறக்கப்படும் போது ஒரு பெரிய ஒரு நிறைவும், ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமும், ஒரு பெரிய நன்மையும் அவர் அந்த இடத்துல பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி பார்க்கக்கூடும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையில கூட ஒருவேளை இன்றைக்கு ஒருவேளை கர்த்தர் கொடுக்கிற அந்த வார்த்தை, கொடுக்கிற அந்த வாக்கு தத்துவம் ஒருவேளை உங்களுக்கு ஆண்டவரே நடக்காதது போல காணப்படலாம். என்னுடைய வாழ்க்கையிலும் அதே தேசத்துல அந்த லாக் ஒரு நாள் எனக்கு திறக்கப்பட்டது. அந்த லாக் ஒரு நாள் எனக்கு திறக்கப்பட்டது. அந்த லாக் திறந்த போது இன்றைக்கு அதே தேசத்துல நான் வாசம் பண்ண அந்த வார்த்தையின்படி நான் வாசம் பண்ணினேன். அவர் என்னோடு கூட இருந்தார், என்னை ஆசீர்வதிக்க தொடங்கினார். அந்த தேசத்துல இன்றைக்கு நான் கர்த்தருடைய நாம மகிமைக்காக பல மடங்கு பல நிலையில நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையில இந்த லாக் ஒருவேளை உங்களுக்கு பாதிப்பை போல காணப்படலாம். இல்ல சோர்ந்து போக வேணாம். ஜெப ஜீவியத்தை கூட்டுங்க, வேத வாசிப்பை கூட்டுங்க, உபவாச நாளை கூட்டுங்க, ஆண்டவரோடு கூட நீங்கள் ஐக்கியம் கொள்ளுங்க. ஒருவேளை மனிதர்களே குறை கூறுவதை விட்டு ஒருவேளை சூழ்நிலைகளை பார்க்கும்போது எனக்கு இவர்கள் உதவி செய்யவில்லையே, அவர்கள் எனக்கு உதவி செய்யவில்லை என்று சொல்லி பரிதபிப்பதை காட்டிலும் ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி உடைய கண்களை அவரை மாத்திரம் நோக்கி பார்க்கும்போது அன்றைக்கு ஈசாக்கு தேவ சமூகத்துல அவன் நோக்கி பார்க்க ஆரம்பித்தார். நோக்கி பார்த்து அந்த தேசத்துல விதைத்தார். கொஞ்சம் தான், அந்த கொஞ்சம் விதை ஒருவேளை ஜபமாகி விதையா இருக்கலாம், ஒருவேளை வேத வாசிப்பாகி விதையா இருக்கலாம், ஒருவேளை உபவாசமாகி விதையா இருக்கலாம், ஒருவேளை கர்த்தருக்கும் உங்களுக்கு ஐக்கியக்குரிய ஒரு நாட்களாய் காணப்பட்டிருக்கலாம். நீங்க இப்படிப்பட்ட காரியத்தை நீங்கள் செயல்படும் போது கர்த்தர் அந்த லாக்கை உங்களுக்கு திறந்து ஒரு நாள் நீங்கள் வெளியே செல்லும் போது உங்களை எல்லா கண்களுக்கு முன்பாக அவங்களை மேன்மைப்படுத்தக்கூடிய நாட்கள் உண்டாகும் என்பதை சந்தேகமே இல்லை. நாள்பட ஈசாக்கு அந்த தேசத்துல ஆசீர்வதிக்கப்பட்டான். லாக் திறக்கப்படும் போது, லாக்டவுன் திறக்கப்படும் போது, ஒரு லாக் திறந்து நம்ம வெளியே செல்லும் போது அநேகருக்கு நீங்களும் நானும் ஆசீர்வாதமாய் இருப்போம் என்பது உண்மையாகவே இது கர்த்தர் சொல்லப்பட்ட வார்த்தை. சோர்ந்து போகாதுங்க. அவர் எந்த வார்த்தையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரோ, எந்த வாக்கு தத்துவம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரோ அது ஒரு இன்றைக்கு செயல்படாத போல காணப்படலாம். என் வாழ்க்கையில கர்த்தர் செயல்படுத்தின ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அவர் செயல்பட அவர் வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போக வேணாம். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறார் ராஜா. இந்த நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ரிபாலா சத்துர் அலாக்கர பௌத நீக்கம் துரி வீக்கவா லபர சத்துர் அலாக்கர பௌத நீக்கம் துரி வீக்கம் சிக்கவா. ஒருவேளை எந்தெந்த காரியங்களில நீங்கள் சோர்ந்து போய் காணப்படுகிறீர்களோ லீபரா சே கவா துரி வீக்கம் ஷாலினி கவா, மனுஷருடைய தயவு இல்லைன்னு சொல்லி ஒருவேளை நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். ஒருவேளை மனுஷ
மனுஷருடைய தயவு ஆண்டவரே எனக்கு உதவியாய் கிடைக்கவில்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த லாக்டவுன்ல கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறது நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அந்த ஆசீர்வாதத்தை மற்றவர்களுக்கு நீங்கள் சாட்சியாய் பகிர போகிறீர்கள். அந்த சாட்சி மற்றவர்களுக்கு பக்தி விருத்தியை கொடுக்கிறதை உங்கள் கண்கள் காணும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு நாள் நான் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன், ஒரு நாள் உங்களை வெட்கப்படுத்த மாட்டேன், ஒரு நாள் உங்களோடு கூட இருந்து நான் ஒரு அழகாய் அந்த வார்த்தையை சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று அந்த வார்த்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். ஒருவேளை மனுஷருடைய ஆசீர்வாதம் அல்ல, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது கட்டாயம் ஒரு பெரிய நிறைவை நீங்கள் காண்பீர்கள் என்று நிச்சயித்துக்கிறார். ஒருவேளை இந்த சகோதரியே, ஒருவேளை சகோதரனே, ஒருவேளை தாய் தகப்பன், அருமையான பிள்ளைகள் இதை காணும் போது இந்த லாக்டவுன் உங்களுக்கு முடித்து நீங்க வெளியே சென்று வரும்போது உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை காண்பீர்கள் என்பதை அதிக நிச்சயத்தோடு கூட நான் இந்த வார்த்தையை உங்களுக்கு கொடுக்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். அழகான ஒரு தீர்க்கதரிசன வார்த்தையை நம்மோடு கூட பேசினதான பெரக்கா சர்வதேச ஊழியத்தின் தாயாராக இருக்கிறதான தீர்க்கதரிசி சொல்லுகிறேன். இதனாலே கூட ஈசாக்கு என்கிற ஒரு அழகான பரிசுத்தவானை குறித்து இந்த 3ஆம் நாள் லாக்டவுனிலே நாம் கேட்க நமக்கு அந்த உதவி செய்தார். உண்மையாகவே அதை கேட்கிற போது என்னுடைய உணர்வுகளுக்குள்ள ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாயிற்று. காரணம் என்னவென்று சொன்னால், எத்தனை ஒரு நெருக்கமான காலம், எத்தனை ஒரு பஞ்சம் நிறைந்த காலம், ஆனாலும் தகப்பனை போல புறப்படாதபடிக்கு அவர் மிகவும் மென்மையாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அந்த தரிசனத்திலே நிலைத்திருந்தார் என்பதை சொன்னார்கள். உண்மையாகவே நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். உண்மையான தாயாருடைய 27 ஆண்டுகால அனுபவம், ஊழிய அனுபவங்களிலே பல சூழ்நிலைகளில் காத்திருந்ததை நாங்கள் கண்கூடாய் பார்த்திருக்கிறோம். ஊழியத்திலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் இந்த அனுபவங்கள் பிரயோஜனம் உள்ளதாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் இயேசுவின் நாமத்தால் ஆசிக்கிறோம். சில நேரங்களே கடன் புரிந்த தேவ ஊழியர்கள் தங்களுடைய வார்த்தைகளையும் தங்களுடைய வெளிப்பாடுகளையும் தங்களுடைய இருதயத்திலே கர்த்தர் சொன்னவைகளை பேசுகிற போது அது நமக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒன்றாகவே காணப்படுகிறது. ஒரு அழகான தீர்க்கதரிசனமான வார்த்தைகள் நாம் கேட்டிருக்கிறோம். தேவனின் மகிமைப்படுத்தும்படியாக கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். நீங்கள் உண்மையாகவே பாக்கியம் பெற்றவர்கள். இந்த 3வது நாளிலே ஈசாக்கை போல நாம் மாறுவோம். ஈசாக்கை போல நாம் காத்திருப்போம். தேவன் சொன்ன அளவு இந்த தேசத்திலே விதைப்போம். ஒருவேளை தானியங்களை குறித்த அந்த மேன்மையை சில நேரங்கள் நாம் அறியக்கூடாதபடிக்கு நாம் காணப்படலாம். அவைகள் போதுமானதா இருக்குமோ என்று சொல்லுகிற கேள்விகள் கூட நமக்கு உண்டாகலாம். சோர்ந்து போக வேண்டாம், கலங்கி நிற்க வேண்டாம். விதைக்க புறப்படுவோம். அறுவடைக்கு கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்தட்டும். நம்முடைய கைகள் பலப்படட்டும், நம்முடைய கால்கள் பலப்படட்டும், நம்முடைய இருதயங்கள் ஸ்திரப்படட்டும். வேதம் சொல்லப்படுகிறது, நீங்கள் புறப்பட்டு போய் அவர்களை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வது போல ஈசாக்கு அன்றைக்கு ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொண்டு பெலிஸ்திய ராஜாவுக்கு முன்பாக மகா பெரியவனாய் நின்றது போல இதோ நீங்கள் நிற்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. ராஜாக்களுக்கு முன்பாக, பிரபுக்களுக்கு முன்பாக உங்கள் பிள்ளைகள் நிற்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. இந்த பஞ்ச காலத்திலே நீங்கள் அடைந்திருக்கிற இந்த இடத்திலே நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள், நீங்கள் ஏறெடுக்கிற விண்ணப்பங்கள், பள்ளியிலே பிள்ளைகளுடைய படிப்புகள் பாதிக்கப்பட்டு இருக்கிறது, கல்லூரியில் பிள்ளைகளுடைய படிப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு என்று சொல்லிக்கிறீர்களோ, கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை போதிப்பாராக. அவர் உங்களுக்கு புத்தி சொல்வாராக. ஆபிரகாமுக்கு வெளிப்பட்ட அதே தேவனாய் கர்த்தர் ஈசாக்கும் தரிசனத்திலே தோன்றி அவரை பார்த்து சொன்னார், இங்கே இரு, வேறு இடத்திற்கு நீ போக வேண்டாம், நீ விதைக்க ஆரம்பி, நான் உனக்கு ஆணையிட்டதை செய்வேன் என்று சொன்னவர் உங்களுக்கு கட்டாயம் செய்ய போகிறார் என்று கேட்ட அந்த தீர்க்கதரிசன வார்த்தைகள் உங்களுக்கு சரியான பலனையும் சத்துவத்தையும் கொடுத்தது என்று நான் விசுவாசிக்கிறேன். அதை கேட்டபோது எனக்கே ஒரு பலன் உண்டானது போல உங்களுக்கும் அது பலனாய் மாறட்டும். உங்களுடைய வளர்ச்சி அதில் மிகவும் மேன்மையுள்ளதாக இருக்கட்டும் என்று சொல்லி இயேசு நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். நாம் நிறைவுகளுக்கு நேராக கடந்து செல்வோம். நாம் அப்படியே நாம் கண்களை மூடுவோம். பரலோக தகப்பனே, நமக்கு நன்றி செலுத்துகிறோம். God's lockdown on the earth, the third day was over. நம் 3வது நாள் நிறைவுக்குள் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். நாங்கள் தியானிக்க கேட்க இது எங்களுக்கு எவ்வளவு மேன்மை உள்ளதாக இருக்கிறது நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களோடு சம்பாஷிக்கிறீர், ஒவ்வொரு நாளும் எங்களோடு இடைபடுகிற அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கு அருமையான தேவதாசர் கொண்டு கர்த்தர் இடைப்பட்டதற்காக மக்கள் நன்றி செலுத்துகிறோம். கேட்ட ஒவ்வொரு உள்ளங்களுக்குள்ளாய் ஒரு பெரிய பலன் உண்டானதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம்.
இன்னும் நாங்கள் உமக்காக உடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து எங்களுடைய கர்த்தாவை விதை தானியங்களை பெருக்கிக் கொள்ளத்தக்கதான திராணியங்களுக்கு தந்தரல வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். வார்த்தையை கொடுத்த அன்பு தாயார் திருக்கசி வசந்த மோகனம் அவர்களுக்காக, அவர் செய்து கொண்டிருக்கிற ஊழியங்களுக்காக, அவள் பரவி செயல்படுத்திக் கொண்டிருக்கிற எல்லா நிர்வாக ரீதியான எல்லா காரியங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் அவளுக்கு வேண்டிய சுகம் பலன் ஆரோக்கியத்தை தந்து இன்னும் தேவராஜ்யத்தை பூமியின் கடைசி வரையும் கட்டத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்வீராக. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இவர்களுடைய விசுவாச பயணத்தை கண்டு தாங்களும் அதிலிருந்து கற்றுக்கொள்ளத்தக்கதாய் கர்த்தர் உதவி செய்யும். நீரே பெரியவராயிருந்து பெரிய கனை செய்யும். இந்த நாள் எங்களுக்கு ஆசோதமாய் மாற்றி கொடுத்த கிருபைகளுக்காய் கோடி ஸ்தோத்திரங்கள். நாமத்தை வேர்த்தும் பெரிய கலை செய்தரும் ஏசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே, ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவுடைய அந்நியம் ஐக்கியம் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் உடைய வருகை பெருந்து நீடித்து நிலைத்து காத்து சதா காலம் இருப்பதாக. God bless you. God be with you.